வாங்க தமிழ் சமையலுக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான சட்னி. வாங்க முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் இருக்குங்க. என்னோடய சமையல் வீடியோஸ் உங்களை தேடி வரணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இப்போவே நம்ம தமிழ் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய ரெசிபீஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் உங்களை தேடி வரும். முள்ளங்கி சட்னி இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாயோட அளவை சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டு, 1 இன்ச் இஞ்சி கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கலாம். ஒரு 5 செகண்ட் இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு லேசான பொன்னிறமாக வர வரைக்கும் வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். முக்கால்வாசி வெங்காயம் வதங்கினதும் இதில் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லைங்க. ஒரு 5லேருந்து 6 செகண்ட் வதக்கி விட்டால் போதும். ஏன்னா நம்ம அடுத்தது முள்ளங்கி சேர்க்க போகிறோம். முள்ளங்கியில் தண்ணி விடுங்கிறதுனால தக்காளியும் முள்ளங்கியும் சேர்த்து ஒன்றா வதக்கிக்கலாம். 3 முள்ளங்கி எடுத்து நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் இந்த முள்ளங்கியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வதக்கி விடும்போதே இந்த முள்ளங்கியிலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணி மொத்தமாக நல்லா ட்ரை ஆகிட்டு வற்றி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. முள்ளங்கியை வதக்கி விடும்போதே இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு முள்ளங்கியை நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா வற்றி ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். முள்ளங்கி தக்காளி எல்லாம் நல்லா இப்போ வதங்கிருச்சுங்க. முள்ளங்கி விட்டிருந்த தண்ணியும் வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போது இதை இறக்கிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். முள்ளங்கி சட்னிக்கு வதக்கி வச்சுருந்த பொருட்கள்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தண்ணியே விடாமல் நல்லா கெட்டியாக சட்னியை அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போது இந்த சட்னியில் தாளித்து விட்டுக்கலாம். ஒரு தாளிப்பு பேனில் 1/2 டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 கொத்து கருவேப்பிலையை சேர்த்து பொரிய விட்டுடலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் சீரகம், கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சட்னியில் தாளிப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சுவையான முள்ளங்கி சட்னி இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நன்றி.